ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பா நெக் ப்ளவுஸுக்கு பைப்பிங் வச்சு தைக்கிறது எப்படி அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் நம்ம பைப்பிங் வைக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் மெரூன் கலர்ந்த ஒரு காப்பர் கலர். அதுக்கு சாரியோட கிளாத்தில் இருந்து நம்ம பீஸ் நேர் பீஸ் நமக்கு தேவையான அளவு 1.5 இன்ச்சு சுற்றளவில் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். கட் பண்ண பீஸை நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஜாயின் பண்ண பிறகு ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த மடக்கு விட்ட அந்த எட்ஜில் நம்ம ஒரு தையல் போட்டுக்கிடணும். ஜாயின் பண்ண பிறகு இந்த எட்ஜில் ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த சிங்கிள் மடக்கு மடக்கக்கூடிய அந்த எட்ஜில் தான் நம்ம ஒரு தையல் போட்டுக்கிடணும். தையல் போட்ட பிறகு நம்ம இந்த பீஸை ஓப்பன் வைக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் வச்சு ஜாயின் பண்ணணும். இது நேர் பீஸில் நம்ம இந்த பைப்பிங் வைக்கிறதுனால முன்கழுத்து வட்டக்கழுத்து, அந்த வட்டக்கழுத்துக்கு இந்த நேர் பீஸ் வளைஞ்சு கொடுக்கணும். அதனால் நம்ம ஒரு 2 ப்ளீட்டு அந்த வளைவான பகுதியில் ஒரு 2 ப்ளீட் வச்சுக்கலாம். 2 ப்ளீட் சிங்கிள் ப்ளீட் வச்சு நம்ம ஷோல்டர் பகுதிக்கு இப்போ வந்தாச்சு. ஷோல்டர் பகுதிக்கு பின்கழுத்துக்கு வாரோம். பின்கழுத்து பகுதியில் தைச்சி ஒரு அந்த பா கழுத்து பக்கம் வந்தவுடன் நம்ம அதில் ஒரு பெரிய ப்ளீட் வச்சு டேன் பண்ணி விடணும். பாருங்கள், ஒரு பெரிய ப்ளீட் வச்சு நம்ம நேர கொண்டு திருப்பி தைக்கிறதுக்காக, டேன் பண்ணதுக்காக, அந்த பா நெக் வர்றதுக்காக அதில் ஒரு ப்ளீட் வச்சு இந்த டேன் பண்ணக்கூடிய இடத்துல இந்த ஊசியை நம்ம துணியிலே அந்த கிளாத்லேயே குத்தி வச்ச பிறகு நம்ம அதை டேன் பண்ணி எடுக்கணும். அடுத்தது அதே பக்கத்தில் ஒரு பக்கம் என்ன டிசைன் வைக்காமல், அந்த ப்ளீட் வைக்காமல் இருந்த பக்கம் நம்ம இந்த துணியை நேர எடுத்து விட்டுக்கிட்டு இன்னும் டேன் பண்ணி கழுத்து ஷோல்டருக்கு போகக்கூடிய இடத்துக்கிட்ட நம்ம டேன் பண்ணி எடுக்கிறோம். இது பா தைக்கிறதுக்கு ஒரு டேன் முடிஞ்சு அடுத்த முக்கு நம்ம இப்போ ப்ளீட் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த முக்கு பகுதி வரும்போது நம்ம அதே மாதிரி ஃபஸ்ட்டு தைச்ச அந்த டேனிங் பகுதி வரைய மாதிரி பாருங்கள், இந்த ஊசியை குத்தி இந்த கிளாத்தில் வச்ச பிறகு தான் நம்ம இந்த துணியை திருப்பி எடுக்கணும். அந்த பா நெக் டிசைன் வர்றதுக்கு தக்கன நம்ம தைக்கணும். எந்த கிளாத்தையுமே இழுக்கக்கூடாது. ஜாயின் பண்ணுற அந்த ப்ளூ கலர் அந்த அடிஷ்னல் துணியை இழுக்கக்கூடாது. மெயின் பீஸையும் இழுக்கக்கூடாது. ட்ராக்குக்கு தேவையான அளவு நம்ம கொடுத்து தைச்சிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ முன்கழுத்து பகுதி வலது பக்கம் வந்தாச்சு. அதில் ஒரு 3 ப்ளீட்டு சிங்கிள் ப்ளீட்டாக வச்சுக்கிடலாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸோட நெக் பீஸ் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த கத்திரிக்கோல் வச்சு லைட்டாக இந்த வளைவான பகுதிகளில் கிராஸாக ஒரு கட்டிங் கொடுத்துக்கிடணும். ஜாயின் பண்ணியிருக்கிற தையல் கட் பண்ண அந்த அளவுக்கு நம்ம லேஸாக ஒரு கட்டிங் கொடுத்துக்கிடலாம். அடுத்ததாக நம்ம பைப்பிங் உருட்டி தைச்சிட வேண்டியதான். இந்த பைப்பிங் தைக்கிறது நம்ம ஜாயின் பண்ண அதே இடத்துல தையல் விழும்படியாக நம்ம உருட்டி தைக்கணும். வேறு இடத்துல தைக்கும்போது பைப்பிங் ரொம்ப ஃபினிஷிங் வராது. நமக்கு தேவையான அளவு உருட்டு கொடுத்து
இந்த துணி வந்து கழுத்து தைக்கிறதுக்கான துணி வந்து எதில் ஜாயின் பண்ணமோ அந்த இடத்துலையே நம்ம வந்து தைக்கணும். அப்போ இந்த பைப்பிங் வந்து நல்ல உருட்டு பைப்பிங்காக வரும். பாருங்கள், இந்த டேனிங் வரும்போது அதே மாதிரி நம்ம ஊசியை இந்த கிளாத்தில் குத்திட்டு நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கிடலாம். அடுத்ததாக திருப்பி எடுத்து இந்த பைப்பிங் ஜாயின் பண்ண அந்த தையல்லே நம்ம ஒரு தையல் போட்டு வரும்போது இந்த பைப்பிங் வந்து சூப்பரான ஒரு பைப்பிங் டிசைன் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த தையல் தும்பி எதுவுமே தெரியாமல் இந்த கிளாத்தை வச்சு நம்ம ஜாயின் பண்ண கிளாத்தை வச்சு இந்த பைப்பிங் வந்து உருட்டி நம்ம வந்து எடுத்து தைச்சிக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி தைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நெக் வந்து தைக்கும்போது பைப்பிங் வந்து ரொம்ப பொறுமையாக தான் தைக்கணும். ஏன்னா பைப்பிங் தைக்கக்கூடிய பீஸுக்கு மேலே இல்லைன்னா ப்ளவுஸ் பீஸுக்கு மேலேயும் இந்த தையல் வந்து விழுந்துன்னா ரொம்ப ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. அதனால் நம்ம அந்த ஜாயின் பண்ண இடத்துலையே தையல் விழும்படியே நம்ம வந்து தைச்சிக்கிடணும். இப்போ முன் கழுத்து பகுதிக்கு நம்ம இந்த ப்ளவுஸை தைச்சி கொண்டு வந்தாச்சு. எவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங் உள்ள கான்ட்ராஸ்ட் கலரில் நம்ம வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோம். பாருங்கள், முன் பக்கம் வந்து நம்ம வந்து சிங்கிள் ப்ளீட்டில் ஒரு 2 ப்ளீட் வந்து தேவைக்கேற்ப அந்த துணி வளைஞ்சி கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ ஃபுல்லுமே பைப்பிங் கழுத்து வந்து நம்ம தைச்சி முடித்தாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் தைங்க, தைச்சி பயனடையுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு நல்ல ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.